friends, welcome back to Color Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஈஸி அண்ட் குயிக்கான சைட் டிஷ் ரெசிபி முட்டைகோஸ் பொரியல் எப்படி சுவையா செய்யலாம்னு பாத்துறலாம். அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் 2 டேபிள்ஸ்பூன் போல ஆயில் வந்து சேர்த்துறலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 1/2 டேபிள்ஸ்பூன் போல அளவு உளுந்தம்பருப்பு, 1 டேபிள்ஸ்பூன் போல அளவு கடலை பருப்பு, 1/2 டேபிள்ஸ்பூன் போல அளவு கடுகு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க கொஞ்சம் வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம வந்து கேபேஜ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 300 கிராம் அளவு கேபேஜை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டேபிள்ஸ்பூன் போல அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றாம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ கேபேஜில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். நம்ம தண்ணி ஊற்ற தேவை கிடையாது. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு, அதாவது லோ டு மீடியம் ஃப்ளேம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு கேபேஜ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது வேகட்டும். இதுக்கு தேவையான பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் வந்து சேர்த்துடலாம். கூடவே ஒரு 1/4 டேபிள்ஸ்பூன் போல அளவு ஜீரகம், 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரம் ஏற்ற மாதிரி நீங்கள் 2 அல்லது 3 கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள்ஸ்பூன் போல அளவு பொட்டுக்கடலை வந்து சேர்க்குறோம். பொட்டுக்கடலை சேர்க்குறது வந்து இந்த பொரியலுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேபேஜ் வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். கேபேஜ் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க அந்த பவுடரை வந்து தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போதான் அந்த மசாலா கூட அந்த கேபேஜ் வந்து நல்லா குக் ஆகும். 3 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான கேபேஜ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.